ஓட்டுக்கு 1000 ரூபான்னு வச்சுப்போமே. இப்போ ஒரு தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்கன்னா என்ன ஒரு 15 கோடி ஆச்சா? ஒருத்தர் வந்து ஒரு 15 கோடி செலவு பண்ணுறாருன்னா அவர் அதுக்கு முன்னாடி எவ்வளோ சம்பாதிச்சிருக்கணும்? சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஜஸ்ட் காமன் சென்ஸ். இதெல்லாம் வந்து உங்கள் எஜுகேஷன் சிஸ்டமில் இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேங்க. ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் அப்பா அம்மா இனிமே காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி பாருங்க. சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை தானே இது. நீங்கள் இப்போ சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்குங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நீங்கள் தான் அடுத்தடுத்த வருஷத்தில் வரப்போகிற ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸாக வரப்போகிறீங்க. ஸோ இதை நான் ஏன் இதை கனெக்ட் பண்ணி சொல்கிறேன்னா, இது எப்போ நடக்குதோ அப்போ தான் உங்களுடைய அந்த கல்வி முறையே வந்து ஒரு முழுமை அடைஞ்சதா. கேள்விகளுக்கு இயல்பாக கேஷுவலாக பதில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இந்த கேள்விக்கு ஒரு அம்மாவா மட்டும் இல்லாம சமூக பொறுப்புள்ள பெண்மணியாவும் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அரசியல் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நிச்சயமா ஒரு ராங் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டேன். ஒவ்வொரு குடிமகனுக்கும் குடிமகளுக்கும் இங்க அரசியல் பொறுப்பு இருக்கு. அத்தனை குடிமக்களோட அபிமானத்தை பெற்ற விஜய் மாதிரியான ஆளுமைக்கு அரசியல் பொறுப்பு, அரசியல்ல நுழைய வேண்டிய பொறுப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்க. ஆனா விஜயோட அமைதிக்கு பின்னாடி ஒரு அரசியல் புரட்சி நிச்சயம் இருக்குன்னு தோணுது. என்ன இருந்தாலும் பையனுக்கு ஓட்டு போட போற அம்மாவா எனக்கு ஒரு தனி சந்தோஷம் இதுல இருக்கு. தமிழக வெற்றி கழகம் பேருக்கு ஏத்த மாதிரியே தமிழகத்தில் வெற்றி பெறும். முக்கியமா விஜய்க்கு மதம் ஜாதி இதுல எல்லாம் விருப்பமே கிடையாது. அவருக்கு பின்னாடி நிக்கிற எல்லாரும் வாழ்க்கையில் முன்னாடி வரணும்னு நினைப்பாரு. நிச்சயமா அவரோட ரசிகர்கள் இன்னைக்கு தொண்டர்களாக மாறி இருக்காங்க. கூடிய சீக்கிரம் தலைவர்களாகவும் மாற போறாங்க. விஜய்க்கு பர்சனலா ஒன்னு சொல்லணும்னா, விஜய் உனக்கு எதுவுமே சொல்ல தேவையில்லைப்பா. கேரி ஆன். ஆல் தி பெஸ்ட்.